Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா பார்த்தோம்னா ஒரு பெரிய கன்ஃபியூஷன். நிறைய பேருக்கு ஒரு தெரியாத கன்ஃபியூஷன் அப்படினே சொல்லிக்கலாம். சோ பஜ்ஜீஸ்க்கும் லவ் பேர்ட்ஸ்க்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது வந்து எது லவ் பேர்ட்ஸ் இல்லனா எது வந்து பஜ்ஜீஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குல நிறைய பேருக்கு. சோ அத பத்தி தான் வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்கள் இன்னும் நம்மளோட அமேசிங் வைரல் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன், ஃபஸ்ட் கமெண்ட்டே கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனல் எக்கச்சக்கமான ஃபேக்ட்ஸ் டிஸ்கான வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எடுத்துக்க ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஹாபிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து பெருசாக தெரியாது. இது வந்து நார்மலாக வந்து பழகிருக்கலாம் இல்லை, இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். பட் நிறைய பேர் ரீசெண்டாக இப்போயும் கூட என்கிட்ட வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ்க்கும் ஒரு பஜ்ஜீஸ்க்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க. அது வந்து அவங்கள தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம பார்த்து வளர்ந்த விதம் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அவங்க வாங்க போகிறதோ இல்லை வாங்கின பறவை வந்து பஜ்ஜீஸ் தான் இருக்கும். பட் அதை வந்து அவங்க என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னா வந்து லவ் பேர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. பட் லவ் பேர்டுங்கிறது வந்து இன்னொரு பறவை அப்படிங்கிற மாதிரி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் வந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி சொல்லி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேரிங் மாதிரி வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணேன். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் வந்து நான் இந்த பறவை இந்த பறவை தான் சொல்லுவேன். ஸோ தெரிஞ்சவங்க வந்து மேக்ஸிமம் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பார்க்கணும்னு நினச்சாலும் தாராளமாக கண்டினியூவாக வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள் பார்க்குறதுக்கு. எப்போயும் சொல்கிறப்ப மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணிடுங்க ஸ்டார்டிங்லேயே. ஸோ நீங்கள் லைக் பண்ணால் தான் மோட்டிவேட்டிங்காக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டியும் க்ரோ ஆகும். ஸோ ஓவராலாக வந்து இப்போ இருக்கிற ஒரு நார்மலான ஒரு டவுட் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, நம்ம பார்த்து வளர்ந்த எல்லா இடத்துலையுமே வந்து பஜ்ஜீஸை தான் வந்து லவ் பேர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சினிமாலையும் சரி, சினிமாவில் வந்து ஒரு பாட்டே இருக்கும் லவ் பேர்ட்ஸ்னு. பட் அந்த இடத்துல வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து காட்ட மாட்டாங்க, பஜ்ஜீஸை தான் காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சினிமாலையும் சரி, நம்ம வெளியே பார்த்ததும் சரி. இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு கடைக்கு நான் போகிறேன், ஒரு பெட் ஷாப்புக்கு நான் போகிறேன்னா சின்ன வயசில் நானே சொல்கிறேன். ஸோ நான் அங்கே போய் நான் வாங்குறப்ப நம்ம கேட்டோம்னா வந்து லவ் பேர்ட்ஸ் சொல்லி தான் வந்து இந்த பஜ்ஜீஸை காட்டுவாங்க. ஸோ அது வரைக்குமே எனக்கே தெரியாது லவ் பேர்டுங்கிறது தனியாக ஒன்று இருக்குது, இதுக்கு பேர் வந்து பஜ்ஜீஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கே தெரியாது. மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா வந்து இந்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கே தெரியாது. ஸோ நானுமே வந்து லவ் பேர்ட்ஸ் அப்படின்னாலே வந்து பஜ்ஜீஸை தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி தான் வந்து எனக்குமே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிக்க தான் வந்து சரி ஓகே, இந்த பேர் வந்து இந்த பேர்டுக்கு பேர் வந்து பஜ்ஜீஸ், இது வந்து லவ் பேர்டு கிடையாது, லவ் பேர்டுங்கிறது வந்து இன்னொரு ஒரு பறவை அப்படிங்கிற மாதிரி வந்து அப்போ தான் எனக்கே தெரிய ஆரம்பிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து இன்னுமே நிறைய பேருக்கு வந்து அது தெரியாமல் இருக்கும். ஏன்னா வந்து ரீசெண்டாக கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க என்னோட லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து அடிபட்டுருச்சுன்னு. சரி ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னால் பஜ்ஜீஸ் ஃபோட்டோ வரும். ஏன்னா இவனுக்கு பதில் இவன் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு டவுட்டு. ஸோ அதனால தான் வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இந்த வீடியோ ரெடி பண்ணது. ஸோ இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க தெரியுமா ஸ்க்ரீனில். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவல் லவ் பேர்ட். ஸோ இதை வந்து நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதோட வெரைட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பல வெரைட்டிஸ் இருக்குது, கிட்டத்தட்ட 10-15 வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்குது. நிறைய கலர்ஸில் இருக்கும், பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதை வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவோம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா குறைஞ்சது வந்து 1600 ஸ்டார்ட் ஆகும் பேரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெரைட்டி நிறையா இருக்கிறனால வந்து அதுக்கேற்ற மாதிரி நிறையா ப்ரைஸஸில் வந்து போகும். ஈவன் 7000, 10,000, 15,000 பேர் கூட வந்து இருக்குது நிறையா பேர்ட்ஸு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தெரியுமா, இது வந்து பஜ்ஜீஸ் அப்படின்னு சொல்லுவோம், BUDGIES. ஸோ டிஸ்பிளேலேயே வந்து நேம் இருக்கும். ஸோ இந்த பஜ்ஜீஸ் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஒரு பறவை. ஸோ இந்த ஒரு பறவையை தான் வந்து நம்ம லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வளர்ந்துருப்போம். பட் இதோட பேர் வந்து பஜ்ஜீஸ் தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் நீங்கள் பஜ்ஜீஸ்னு வந்து இதை கூப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லேன்னா வந்து இனிமேல் வந்து நம்ம அப்படியே லவ் பேர்ட்னே சொல்லிட்டே இருந்தோம்னா வந்து அடுத்தடுத்து வரவங்களுமே வந்து அந்த ஒரு மிஸ்டேக் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து பெரிய ஒரு குற்றம் கிடையாது, பட் இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எதுக்காண்டி ஒரு மிஸ்கன்ஃபியூஷன் மாதிரி இருக்கும்ல. ஸோ லவ் பேர்டு ஒருத்தவங்க வாங்க போகிறாங்கன்னா டக்குன்னு பஜ்ஜீஸ் காட்டுவாங்க. ஸோ அதனால் வந்து சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணவும் தெரில, பஜ்ஜீஸை வந்து பட்டீஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ இது ஒரு பேர் வந்து பஜ்ஜீஸ், அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து பஜ்ஜீஸ். ஆக்சுவலாக லவ் பேர்ட்ஸுங்கிறது வந்து இன்னொன்று. ஸோ இந்த பஜ்ஜீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மார்க்கெட் ரேட் படி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். 400 பேருக்கு விற்கும், சில சமயம் 500ன்னு விற்கும். இதுலேயுமே வந்து நிறைய மியூட்டேஷன்ஸ் வந்து இருக்குது. அதுவுமே வந்து
நிறைய விலைக்கு வந்து லைக் வந்து காஸ்ட்லியான ரேஸ்க்குமே இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஓவராலாக இந்த வீடியோ. ஸோ இந்த பஜ்ஜீஸ்னால் என்ன, இந்த லவ் பேர்ட்ஸ்னால் என்ன, எது லவ் பேர்டு எது பஜ்ஜீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருப்பேன். முடிஞ்சளவு ஷார்ட்டாக தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ போய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ நம்ம சேனல் ஃபிஷன் பெட்ஸ் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம Instagram, Telegram, Facebook லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.